வணக்கம். நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் எழுதிய ஒரு பாடல், மிக அழகான ஒரு பதிகம். இதுலேயும் பெரியாழ்வார் தன்னை யசோதையாக்கி பிள்ளைத்தமிழ் என்று கூட இந்த பாடல்களை சொல்லலாம். தன்னை ஒரு தாயாகவும் பிள்ளையை குழந்தையாகவும் கண்ணனை தனது குழந்தையாகவும் யசோதையாகவும் கண்ணனை தனது குழந்தையாகவும் நினைத்து கொண்டு பாடப்பட்ட பாடல்கள், மிக அழகான பாடல்கள். இப்போ குழந்தைய தூக்கிக்கிட்டு நிலா கிட்ட பேசுகிறாங்க. யசோதையாக இருந்து பேசுகிறாரு பெரியாழ்வார். என்ன பேசுகிறாருன்னா, என் சிறு குட்டன் எனக்கு ஓர் இன்னமுது எம்பிரான், தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான், அஞ்சன வண்ணலோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடிவா எப்படின்னு பாடுறாங்க. என்னென்னா, நிலவை கூப்பிடுறாங்க. நிலவை கண்ணன் கூட விளையாடுறதுக்கு கூப்பிடுறாங்க. என்ன சொல்லி கூப்பிடுறாங்கன்னா, என் சிறு குட்டன் எனக்கு ஓர் இன்னமுது எம்பிரான், என்னோட சின்ன குழந்தை எனக்கு ரொம்ப இன்னமுது போலானவன். அமுது என்றால் அது சாகாவாரம் தரக்கூடியது இல்லையா? அந்த மாதிரி எனக்கு ஒரு அமுது போன்று அமுதுக்கு இணையாக என்னை சேர்ந்தவன் எம்பிரான், எனக்கு பிரான், அவன் தான் பிரான். தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். நான் தூக்கி வச்சுருக்கேன், அவன் என்கிட்ட பேசாமல் என்கிட்ட விளையாடாமல் என்ன பார்க்காம உன்னை காட்டி காட்டி வா வான்னு கூப்பிடுறான். அதனால் நீ என்ன பண்ணணும், வரணும் இங்கே. அஞ்சன வண்ணலோடு ஆடலாட, அஞ்சனம் என்றால் மை நிறத்து கண்ணனோடு விளையாடுறதுக்கு நீ வா. ஆடலாட உறுதியேல், ஆடுறதுக்கு வா, பயப்படாத வா. மஞ்சில் மறையாதே, மஞ்சு என்றால் மேகம், மேகத்தில் மறையாதே. மாமதி, பெரிய மதி, பௌர்ணமி நிலா அன்னைக்கு கூப்பிடுறாங்க போல இருக்கு. மாமதி மகிழ்ந்தோடிவா, தயங்காதவா, மகிழ்ச்சி சந்தோஷமாக குதிச்சு ஓடிவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியான ஒரு பாடல். மிக அழகான பாடல் இல்லையா? இன்னொரு முறை சொல்கிறேன். என் சிறு குட்டன் எனக்கு ஓர் இன்னமுது எம்பிரான், தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான், அஞ்சன வண்ணலோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடிவா என்ற பாடல் மிக அழகாக இருக்கு இல்லையா? பெரியாழ்வார் தன்னை யசோதையாக பாவித்து பாடிய பாடல் நன்றாக இருக்கு. கேளுங்க. நன்றி.